ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜிவி ஸ்வீட் ட்ரீம்ஸ் சேனல். இன்றைக்கி நம்ம நாள்பட்ட சளி இருமல் குறையறதுக்கான கஷாயம் செய்ய போகிறோங்க. என்னென்ன பொருள் வேணும்னு பார்ப்போம். முருங்கைக்கீரை ஒரு குத்து எடுத்துக்கலாம். பப்பாளி இலை ஒரு இலை எடுத்துக்கிட்டால் போதுங்க. கொஞ்சம் துளசி, கொஞ்சம் ஒரு டம்ளர் கஷாயம் வர்ற அளவுக்கு இந்த இலைகளெல்லாம் போடலாங்க. கொய்யா இலை 2 இலை, ஓமவல்லி இலை ஒரு 4 இலை எடுத்திருக்கேங்க. சித்திரத்தை ஒரு துண்டும், கொஞ்சமாக வால் மிளகும் எடுத்துக்கலாம். வால் மிளகு இல்லைன்னா நாட்டு மிளகு கூட எடுத்துக்கலாங்க. ரெண்டையும் சேர்த்து நான் தூள் பண்ணி வச்சுருக்கேன். 2 சிட்டிகை அளவுக்கு போட்டால் போதும். பனங்கற்கண்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பனங்கற்கண்டு இல்லாட்டினா தேன் கூட சேர்த்துக்கலாம். ரெண்டுமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஒரு பாத்திரத்தில் 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இலைங்க ஒவ்வொரு இலையாக எடுத்து போட்டுக்கோங்க. இலைகளை கட் பண்ணி போடுறனால கொஞ்சம் எசன்ஸ் எல்லாம் இறங்குங்கிறனால நாங்கள் கட் பண்ணி போடுறோம். கஷாயம் சாப்பிட்றனால உடம்பு சூடாகிடும்னு பயப்பட வேணாம். நம்ம பனங்கற்கண்டு சேர்க்கறனால அது உடம்பு சூட்டை குறைச்சிடுங்க. இப்போது சித்திரத்தையும் வால் மிளகும் தூள் பண்ணி வச்சுருக்கிற தூளை போட்டுக்கலாம். இதோட கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். மஞ்சள் ஆன்டிபயோட்டிக், அது சேர்த்துக்கிறதுனால ரொம்ப நல்லது. ஒரு ஸ்பூன் எடுத்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனா ஒரு 1/4 டம்ளர் கொடுக்கலாம். பெரியவங்களுக்கு 1/2 டம்ளர் கொடுக்கலாங்க. சாதாரணமாக சளி இருமல் இருக்கிறவங்க 3 நாள்லேருந்து 5 நாள் வரைக்கும் எடுத்துக்கலாம். நாள்பட்ட சளி இருமல் இருந்தால் 48 நாள் தொடர்ந்து எடுத்துக்கிட்டால் கண்டிப்பாக சரியாயிடுங்க. ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சுருங்க. இப்போது மூடியை எடுத்து 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போது 2 டம்ளர் தண்ணி 1 டம்ளர் தண்ணியாக சுருண்டு வந்துருச்சு பாருங்கள். எசன்ஸ் எல்லாம் நல்லா இறங்கிருச்சு. இப்போ நம்ம இதில் பனங்கற்கண்டு சேர்த்துக்கலாம். பனங்கற்கண்டு போட்டுட்டு ஒரு ஸ்பூன் எடுத்து நல்லா நம்ம கலந்து விட்டுக்குவோம். எனக்கு 6 மாதமாக சளி இருமல் இருந்துச்சு. டாக்டர்கிட்டெல்லாம் காமிச்சு நிறைய மருந்து எடுத்தோம், சரியே வரல. இந்த கஷாயம் 48 நாள் தொடர்ந்து கொடுத்தோம். இப்போ ரொம்பவே நல்லா இருக்காருங்க. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கஷாயத்தை வடிகட்டிடலாம். கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. கஷாயம் ரொம்ப சூடாகவும் குடிக்க வேணாம், ஆறியும் குடிக்க வேணாங்க. வெதுவெதுப்பாக குடிக்கிறது ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.